ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோஸ் தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி. இன்றைக்கி நம்ம சளி, இருமல், காய்ச்சல், உடல் வலி, உடல் சோர்வை நீக்கிறதுக்கு ஒரு அற்புதமான இயற்கையான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். எல்லாருமே சாப்பிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் வலி, உடல் சோர்வு, சளி, காய்ச்சல் இது எல்லாமே இன்ஸ்டண்ட்டாகவே சரியாகும். அவ்வளோ ஒரு அற்புதமான ரெமெடி. இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதற்கு முதல்ல ஒரு மண்சட்டி இருந்ததுன்னா மேக்ஸிமம் பயன்படுத்துங்க. அப்படி மண்சட்டி இல்லை அப்படின்னா சில்வர் பாத்திரம் பயன்படுத்திக்கங்க. நான்ஸ்டிக் பயன்படுத்தாதீங்க. இப்போ இதில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அடுத்ததா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்குங்க. முருங்கைக்கீரை அதில் சின்ன சின்ன அந்த காம்புகள் மாதிரி இருக்கும் இல்லையா, ஈர்க்குன்னு சொல்லுவாங்க, அதோடு சேர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், அந்த முருங்கைக்கீரையோடைய அந்த ஈர்க்கு இருக்கு இல்லையா, அதை நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். முருங்கைக்கீரை ஈர்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஒரு சின்ன வேலை செஞ்சாலே உடல் அசதி இருக்கும், உடல் சோர்வு இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், கழுத்து வலி இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி முருங்கைக்கீரையை பயன்படுத்தி செய்து சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வலியுமே சரியாகிடும். அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்களை இந்த முருங்கைக்கீரை ஈர்க்கில் இருக்கு. அதாவது அந்த சின்ன சின்ன காம்புகளை இருக்கு. இப்போ அதையும் இது கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு 10லிருந்து 15 மிளகு உங்களுக்கு அந்த காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு தடவை உரலில் தட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்ததான் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாகவே மஞ்சள் பொடி, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. இந்த தண்ணீர் 1 கிளாஸ் தண்ணீர் 3/4 கிளாஸ் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள் எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா இறங்கி வரும். கொதிக்கும் போது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறெல்லாம் வைக்காதீங்க. அப்படியே ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி வடிகட்டி வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் வேறு எந்த பொருளுமே சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. தேவைப்பட்டால் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் சுவைக்காக. இப்போ இதை நீங்கள் குடிக்க வேண்டியதான். எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வேணாலும் உங்களுக்கு அந்த சளி, இருமல் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏற்கனவே நிறைய இருக்குன்னாலும் இதை நீங்கள் குடிக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு நல்லாவே ஒரு பலன் தெரிய ஆரம்பிக்கும். அந்த காய்ச்சல் இருந்துச்சுன்னா அந்த காய்ச்சலை இன்ஸ்டண்ட்டாக சரி செய்யும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் வலி, உடல் சோர்வு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். முருங்கைக்கீரையில் அதிகமான இரும்புச்சத்துக்கள் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதையும் தாண்டி நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் அதில் இருக்குது. முருங்கைக்கீரையை நம்ம எப்பவுமே வாரத்தில் 2 முறையாச்சும் பயன்படுத்தணும். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான அந்த உடல் வலி, உடல் சோர்வும் இருக்காது. நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோட ஆரோக்கியமாகவும் வாழலாம். இது நீங்கள் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பப்போ ரெடி பண்ணி குடிக்கலாம். அந்த மாதிரி வெதுவெதுப்பாக இருக்கும்போது குடிக்கும்போது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வேணும்னா நீங்கள் இது கூட பனங்கற்கண்டு சேர்த்தும் குடிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப சளி, காய்ச்சல் இருக்குன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை குடிங்க. அந்த மாதிரி இது எல்லாருமே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது இது. உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் சரி செய்து கொடுக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. தேங்க்யூ.